சீலிங் ஃபேன் ரன் ஆகல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. ஸ்விட்ச் போட்டா சப்ளை ரெகுலேட்டருக்கு போகுது, ரெகுலேட்டர் இருந்து அவுட்புட் ஃபேனுக்கு போகல. ஸோ ரெகுலேட்டர் ஃபால்ட் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த ஓல்டு மாடல் ரெகுலேட்டர் தூக்கிட்டு புதுசா நம்ம செட்டப் மாத்த போறோம். ஸோ சுவிட்ச் போர்ட்லயே நமக்கு ஸ்க்ரூ டைப் ரெகுலேட்டர் வைக்கலாம்னா சுவிட்ச் போர்ட்ல இடம் கிடையாது. அதனால தனி செட்டப் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஓல்டு மாடல் ரெகுலேட்டர் ஸ்டாக் இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய கடையில நம்ம தள்ளி விட்டுறாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி செட்டப்பை புதுசா நம்ம ரெடி பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி ஐலண்ட் ஷீட் உள்ள சுவிட்ச் பாக்ஸஸ்க்குலாம் ஸ்க்ரூ டைப் ரெகுலேட்டர் கிடைக்குது. ஸோ அது நமக்கு சுவிட்ச் போர்ட்ல இடம் இருந்துச்சுன்னா நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இடம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி தனி செட்டப் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல 1 மாடுலர் சர்ஃபேஸ் பாக்ஸ் பிளஸ் 4 ஸ்டெப் ரெகுலேட்டர் வாங்கிக்கிட்டோம். 5 ஸ்டெப் ரெகுலேட்டர் வேணும்னா 2 மாடுலர் சர்ஃபேஸ் பாக்ஸ் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுல நமக்கு பிரைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ கஸ்டமர் நீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம 4 ஸ்டெப்போ 5 ஸ்டெப்போ மாற்றி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ரெகுலேட்டர்ல இருக்க 2 வயர்ல அப்படியே நம்ம லூப் அடிச்சிட்டோம். ஆல்ரெடி அங்க இருந்த 2 வயர்ல. ஸோ இப்போ நம்ம கனெக்ஷன் முடிஞ்சிருச்சு. சுவிட்ச்ல இருந்து ரெகுலேட்டர்ல இருந்து ஃபேனுக்கு போகக்கூடிய கனெக்ஷன் நம்ம கொடுத்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் போட்டு ரெகுலேட்டர் ஆன் பண்ணா ஃபேன் சூப்பரா ரன் ஆகுது. வேற ஏதாவது மெத்தட் இருந்தா கூட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.